வணக்கங்க. தூசான் பாப்கேட் ஃபோர்க்லிஃப்ட்லேருந்து மனோஜ் பேசுகிறேங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா, இது வந்து டீசல் ரேஞ்ச் வந்து பாப்கேட்டில் ஃபோர்க்லிஃப்ட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னா, பெல் கிளாம்ப் அட்டாச்மெண்ட்ஸோட வந்து பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து பெல் கிளாம்ப் அட்டாச்மெண்ட்ஸ்னு பார்த்தோம்னா, இது மாதிரி வந்து பார்த்தோம்னா, ஜம்போ பாக்ஸ் ஹேண்ட்லிங் பர்பஸ்க்காக வந்து உங்களுக்கு கண்டெய்னர்லேருந்து அன்லோடிங் பர்பஸ்க்காக வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதுவும் இல்லாமல் நம்ம வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஃபோர்க்லிஃப்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபவுண்ட்ரிஸாக இருக்கலாங்க, இல்லை கார்பன் இண்டஸ்ட்ரியாக இருக்காங்க, இல்லை காயர் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாங்க, லாஜிஸ்டிக்ஸுங்க, இல்லை சிஎன்சிங்க, தென் பிரிக் இண்டஸ்ட்ரீஸுங்க, தென் ஷிப்பிங் ரிலேட்டடுங்க, தென் ரயில்வேஸுங்க. ஸோ எல்லா இதுக்குமே வந்து பார்த்தோன்னா தூசான் பாப்கேட் வந்து பார்த்தோன்னா ரொம்பவுமே ரிலையபிளான மிஷின்ஸுங்க. ஸோ இது வந்து டிவிஎஸ் வெஹிக்கிள் மொபிலிட்டி சொல்யூஷன்ஸ், அதாவது டிவி சுந்தரம் ஐயங்கர்சன்ஸோட குரூப் தான் வந்து பார்த்தோன்னா பேன் இண்டியாவுக்கு பார்த்தோம்னா தூசான் பாப்கேட் ஃபோர்க்லிஃப்ட்டுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டருங்க. ப்ளஸ் வந்து லாங் டேர்ம் ரெண்டல் சொல்யூஷன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ரெண்டல் மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்ஸ் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.